Hi friends, இன்னைக்கு கீஷு சமையல்ல எப்படி கஷாயம் செய்யறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு சளினால ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கான சூப்பரான ரெமெடி தான் இது. கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இப்போ நான் ஒரு பாத்திரத்துல ஒரு 5 தூதுவளை இலை எடுத்து வச்சிருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஒரு 3 ஓமவல்லி இலையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமா துளசி இலை எடுத்து வச்சிருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதோட 3 புதினா இலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 1/2 லெமனை இதோட புழிஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ இந்த பாத்திரம் நிறைய தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கஷாயம் லெமன் ஜூஸ் மாதிரி தான் இருக்கும், கசப்பாலாம் இருக்காது. நீங்கள் தாராளமாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நான் இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதித்து கொஞ்சம் தண்ணி வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். எங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே தருவேன். சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. தண்ணியும் கொஞ்சம் வத்தி இருக்கு. இப்போது நம்ம ஒரு கிளாஸில் வடிகட்டி ஊற்றிக்கலாம். இதை வாரத்தில் 3 நாள் குடித்தா போதும். சளி பிரச்சனையே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதோட கொஞ்சமாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேன் அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ஏதாவது ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.